1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு டீசெண்டான ப்ளூடூத் நெக் பேண்ட் பார்க்குறீங்களா? இந்த வீடியோவில் போட் ராக்கர்ஸ் 335 2021 வெர்ஷனோட அன்பாக்ஸ் அண்ட் ஓவர்வியூ தான் பார்க்க போகிறோம். போன வருஷம் வந்து 335க்கும் இந்த வருஷம் வந்து 335க்கும் மேஜர் வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாக்ஸோட ஓவர்வியூ பார்த்துக்கலாம். பாக்ஸோட டாப்பில் போட் பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பி லாக்ட் அண்ட் லோடட் என்ற மார்க்கெட்டிங் நேம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கால்காம் ஆப்டெக்ஸ் அண்டு ஆப்டெக்ஸ் ஹெச்டிக்கான சப்போர்ட் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கால்காம் சிவிசி கால் நாய்ஸ் ஐசோலேஷன் சப்போர்ட் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு விஷயம் மட்டும் கிரே பாக்ஸ் ஸ்டைலில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் 2021 மேஜர் அப்கிரேட். எஸ், மேக்னெட்டிக் ஸ்மார்ட்பட்ஸ் செப்பரேட் டு பவர் ஆன், யூனைட் டு பவர் ஆஃப். அது வேறு ஒன்றும் இல்லை, இயர்பட்ஸை ஒட்டுனா பவர் ஆஃப் அண்ட் அதை பிரிச்சிங்கன்னா பவர் ஆன். ஸோ இந்த ஒரு விஷயம் புதுசு. அண்டு நேம் மோஷன் ப்ளூவில் இருந்து ப்ளூ ஓஷன் அப்படின்னு மாறி இருக்குது. இதில் டிஃப்ரெண்ட்ஸ் கலர்ஸுமே இருக்குது. அதுக்கப்புறம் பாக்ஸோட பேக் சைடில் இந்த விஷயத்தெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அட்வான்ஸ்டு ப்ளூடூத் வெர்ஷன் 5.0 சிப்செட், அசாப் சார்ஜ் டெக்னாலஜி, 10 minutes சார்ஜ் ஈக்குவல் டு 10 hours சார்ஜ் ப்ளே டைம் அண்ட் 1 hour ஈக்குவல் டு ஃபுல் சார்ஜ், ஸ்மூத் இன்டெகிரேட்டட் கண்ட்ரோல்ஸ், எர்கோனாமிக் டிசைன், மெட்டாலிக் ஹவுசிங் கண்ட்ரோல் போர்டு, ஹை கிரேட் சிலிக்கான் நெக் பேண்ட், டைப் சி சார்ஜிங், 10mm டைனமிக் டிரைவர்ஸ், என்ஹான்ஸ்டு பேஸ், சிங்கிள் ப்ரெஸ் வாய்ஸ் அசிஸ்டன்ட், dual பேரிங், IPX5 flash and search shield, up to 30 hours non-stop audio bliss, low power consumption chipset, metallic magnetic earbuds. Package content details, price, color and month and year of import May 2021 அப்படி கொடுத்துருக்காங்க. பாட்டமில் சார்ஜ் ப்ரீகேஷனரி கைட்லைன்ஸ் அண்ட் கால்காம் ட்ரேட்மார்க் பற்றி கொடுத்துருக்காங்க. அண்டு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் போட் பிராண்ட் டெக்ஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நவ் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பாக்ஸ்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். உள்ள ஹெட்செட் அண்டு ஒரு கவர் பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த கவர் பேக்கேஜில் யூசர் மேனுவல், அந்த யூசர் மேனுவலில் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டைப் சி கேபிள், வாரண்டி கார்டு, எக்ஸ்ட்ரா இயர் மப்ஸ் ஸ்மால் அண்ட் லார்ஜில் கொடுத்துருக்காங்க. போட் ஹெட் ஸ்டிக்கர் அண்டு ஃபைனலாக ஒரு போட் கேட்லாகும் கொடுத்துருக்காங்க. இப்போது ஹெட்செட்டை வெளியில் எடுப்போம். லெஃப்ட் சைடில் போட் பிராண்டிங் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, வேறு எந்த கண்ட்ரோலும் இல்லை. அந்த போத் ஹவுசிங் கண்ட்ரோல்ஸ் மெட்டலில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நெக் பேண்ட் சிலிக்கான் குவாலிட்டி நல்லா டியூரபிளாக இருக்குது. ரைட் சைடில் மெயின் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேக் சைடில் வால்யூம் பட்டன், அதுக்கு சைடில் டைப் சி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மெயின் பட்டனுக்கு கீழே லைட் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அதில் ரெட் அண்டு ப்ளூவில் லைட் எரியும். மேக்னெட் குவாலிட்டி ஓகேவாக இருக்குது. ரெண்டு சைட்லேயும் போட் லோகோ கொடுத்துருக்காங்க அண்டு இயர் ஹுக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த மெயின் பட்டனை வச்சு இதை பவர் ஆன் பண்ண முடியாது. அந்த மேக்னெட்டை வச்சு மட்டும்தான் இதை பவர் ஆன் பண்ண முடியும். ஆஸ் யூஷுவல் கண்ட்ரோல் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. அண்டு இதை கனெக்ட் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சு. ஒரே நேரத்தில் 2 டிவைஸில் கனெக்ட் பண்ண முடிஞ்சுது.
Qualcomm aptX HD சப்போர்ட் இருக்கிற டிவைஸில் ஆப்டிக்ஸ் கரெக்டாகவே ஒர்க் ஆகுது. இப்போ கொஞ்ச நாளாக நான் அதை யூஸ் பண்ணிட்டு வரேன். யூஸ் பண்ண வரைக்கும் பெர்ஃபார்மன்ஸ், சார்ஜிங் டைம், ப்ளேபேக் டைம் எல்லாமே ஓகேவாக இருக்குது. அண்ட் இந்த ஹெட்செட் காதுலையும் கரெக்டாக ஃபிட் ஆச்சு. ஃபைனலாக இதனுடைய ப்ரைஸ், நான் இதை 1500 ரூபாய்க்கு வாங்கினேன். இதோட ப்ரைஸ் டே டு டே வேரி ஆகிட்டே இருக்குது. சம்டைம்ஸ் 1400க்கு இருக்குது, சம்டைம்ஸ் 1800க்கு இருக்குது. அண்ட் இதில் டிஃப்ரெண்ட்ஸ் கலர்ஸும் கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான ஃபுல் ரிவ்யூ கொஞ்சம் டைம் வேணும். கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு போடுறேன். அன்டில் ஸ்டே சேஃப் அண்ட் ஹாப்பி. பை பாய்.